ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சேனல் கவின் ட்ரீட். நாம் இன்றைக்கி ஈஸி அண்ட் டேஸ்டியான மட்டன் சூப் தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்ஸி ஜாரில் 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், 5 பூண்டு சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மட்டனை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம 1/2 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே மட்டன் நல்லா வேகட்டும். மட்டன்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி வரும். இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம கவின் ட்ரீட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.